அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார். கண்ணகி நகர் சென்னையிலிருந்து. வெல்கம் டு ஆர்கே. நிகழும் உலக வெப்பமயமாதலை குறைக்கவும், பசுமையை பெருக்கவும், பறவை மற்றும் விலங்குகளின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக கீழ்கடலை ஏரிக்கரையில் பழ மரங்களை நெடும் பணியை வாரத்துடன் ஞாயிறு அன்று நமது மரம் நட விரும்பும் அமைப்பினர் 18வது வார களப்பணியை 6/10/2024 ஞாயிறு அன்று காலை 6 மணி முதல் 9 மணி வரை 3 மணி நேரம் செலவு செய்து மனோ ஆகாஷ், பாலசுப்ரமணியம், ராஜா, அருண்குமார், ஹரிஹரன், பாலாஜி, ராஜ்குமார் என 8 பேர் இணைந்து பழமரமான 2 புன்னை, 1 இலுப்பை, 1 கொடுக்காப்புளி, 1 நாவல் என 5 மரக்குழந்தைகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடவு செய்து முடித்தோம். இந்த நிகழ்வில் சின்னஞ்சிறு பிள்ளைகள் மரம் நடவில் மிகுந்த ஆர்வத்தோடு கலந்து கொண்டு எல்லா வேலைகளிலும் இணைத்து கொண்டது கூடுதல் மகிழ்ச்சி அளித்தது. மரக்கன்றுகளை நடவு செய்து முடித்த பிறகு இதற்கு முன்னர் நடவு செய்திருந்த மரக்குழந்தைகளுக்கு களை பறித்து பாத்தி அமைத்து பக்க கிளைகளை கவாத்து செய்து ஊற்றும் நீர் ஆவியாகி விடாமல் இருக்க பாத்திகளில் தேங்காய் மட்டையை வைத்து மூடாக்கு போட்டு உயிர்நீர் விற்று 50 மரக்குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் பராமரிப்பு பணி செய்து முடித்தோம். ஏன் இந்த மரம் நடவு, எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை என நீ மரம் நட்டுதான் இந்த உலகம் நல்லாயிடுமா என எனக்கு நிறைய முரண்பாடான கருத்துக்களும் வரும். அதேபோல் தம்பி, உன் சேவை சிறக்க வாழ்த்துகிறேன், தரமான செயல், இயற்கை உன்னை வாழ்த்தும் போற்றும் என நேர்மறை கருத்துக்களும் வரும். எது எப்படியோ நாம் ஒரு செயலை செய்தால் அதற்கான விளைவுகளும் நன்மைகளும் 2 மடங்காக நிச்சயம் வந்தே தீரும். ஆகையால் நமக்கு பிடித்த செயலை செய்து மகிழ்ச்சி கொள்வதே சாலச் சிறந்தது. காற்றை செலவை செய்ய மரங்கள் வேண்டும், ஊற்றில் நீர் பெருக்க மரங்கள் வேண்டும், எலும்புக்கூட்டில் உயிர் வாழ மரங்கள் வேண்டும், நிலமெங்கும் வளம் காண மரங்கள் வேண்டும். ஆதலால் மக்களே, மரம் நடுவோம், மரம் வளர்ப்போம், நட்ட மரங்களை பேணி பாதுகாப்போம் என நேற்றும் இன்றும் என்றும் இயற்கை பயணத்தில் இணைந்திருப்போம். வா நண்பா வா, பல மரங்களை நட, சிலர் கரம் கோர்ப்போம். இது என்றும் மறுவடைக்கு அல்ல, நிச்சயம் அடுத்த தலைமுறையினருக்கு. மீண்டும் அடுத்த வார பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சர்ப்ரைஸ்.